கிராமங்களிலிருந்து கர்த்தரை ரட்சித்து திரள் கூட்ட ஆத்துமாக்கள் அப்பா நம்முடைய பந்தியில பங்கெடுக்கத்தக்கதாய் பரிசுத்த ஆவியானவர் நீர் கிரியை செய்யும், பெரிய காரியங்களை செய்யும். வல்லமையுள்ள தேவன் நீரே மகிமையான காரியங்களை செய்யும். தேவாதி தேவன் நீரே கர்த்தாவே அப்பா பந்தின் வேலை பொறுப்படுத்திக் கொண்டு ஸ்தோத்திரம். திரள் கூட்ட ஆத்துமாக்களை கொடுத்து தேவாதி தேவன் நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். சகல துதிக மகிமையா உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, உங்களுடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே, ஆமென். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்தாவின் அனுபவமும் ஐக்கியமும் இன்றும் என்றும் கிறிஸ்துவின் வருகை மட்டும் நம்மோடு கூட இருப்பதாக, ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாருக்கும் ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. சகோதரர்கள் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். சகோதரிகள் ஒருவருக்கு ஒருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுங்கள். மழையா இருந்தாலும் எதுவுமே கர்த்தருடைய நாமத்துல தடைபடக்கூடாது. ஹல்லேலூயா. அது மாத்திரம் இல்ல, இங்க இன்னைக்கு இருக்கிற பல வேலைகள் மத்தியில் நம்ம சபையில் உள்ள வாலிப தம்பிங்க இந்த டெக்கரேஷன் மற்ற வேலைகள் எல்லாம், இந்த போர்டு ஃபிக்ஸ் பண்ணது எல்லாம் பெரிய போராட்டத்தின் மத்தியில் 6 மணி வரைக்கும் இங்கே தான் இருந்தாங்க. 6 மணி ஆயிடுச்சு இதெல்லாம் முடிக்கிறதுக்கு. போதும் பான்னு சொன்ன எல்லாம் இன்னும் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களுக்காக கரங்களை தட்டுவோமா? எல்லாரும் வாங்கடா. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. You birthday. Happy birthday to you. Hey, record on that. அங்க போடுறா. நான் அதை வீடியோ எடுத்துருக்கேன். நான் வந்துட்டேன்டா.
பெருக பண்ணிடுவேன். நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. நிச்சயமாகவே முடிவு உண்டு. நம்பிக்கை வீண் போகாது. உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். அறிந்தேன் உன்னை நான் உள்ளங்கைகளில். இனேன் உன்னை நான் தாயின் கருவில். வரைந்தேன் உன்னை நான் உள்ளங்கைகளில்.